ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் என்ன ஷேர் பண்ணிக்கேன்னு பார்த்தீங்கன்னா, புதினாவை வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சாலும் ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கு வந்து ஒரு சூப்பரான டிப்பு தான் வந்து பார்க்க போகிறோம். புதினாவை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நிறைய மெத்தட் இருக்குது. ஸோ அதில் வந்து டைம் இல்லாதவங்க டக்குன்னு வைக்கிறதுக்கு வந்து ஒரு சூப்பரான டிப்பாக அது வந்து இருக்கும். ஸோ இதுக்கு வந்து வைக்கிறதுக்குன்னு சொல்லி கண்டெய்னர்ஸ் எதுவும் வந்து தேவையில்லை. ஸோ அதை வந்து என்னென்னு சொல்லி பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து நமக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி வந்து சில்வர் பவுச்சுன்னு சொல்லிட்டு கடைகளில் வந்து கிடைக்கும். ஸோ அதில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு எட்ஜில் வந்து ரப்பர் பேண்ட் வந்து போட்டு வச்சாலும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து டேட்ஸ், மிக்சர் இந்த மாதிரிலாம் வந்து ஜிப்லாக்ல இருக்க மாதிரி வந்து கவர்ஸில் வந்து வரும்ல. ஸோ அட்லீஸ்ட் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணுறக்காண்டி இந்த மாதிரி வந்து கவரில் இருக்க மாதிரி வந்து வாங்கி வச்சுட்டு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணுறப்போ இந்த மாதிரி வந்து வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நிறைய நேரத்தில் வந்து நம்ம வந்து அந்த புதினா இலையெல்லாம் தனித்தனியாக பிரித்து வைக்கிறதுக்கு வந்து டைம் இருக்காது. ஸோ அந்த மாதிரி டயத்தில் இந்த மாதிரி வந்து ஜிப்லாக் பேக்கில் வந்து நம்ம அப்படியே வந்து வச்சுக்கலாம். ஸோ அதே மாதிரி கீரையெல்லாம் கூட நீங்கள் வந்து இப்போ நாள் வந்து நான் ஃபுல்லாக வந்து பிச்சு வந்து வச்சுட்டு அடுத்த நாள் வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கிறப்போ கூட நீங்கள் இந்த மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அடுத்த நாள் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி வந்து வச்சுக்கலாம். இந்த வீக் ஃபுல்லாக வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குமான்னு வந்து எனக்கு தெரியல. அட்லீஸ்ட் வந்து ஒரு 4-5 டேஸ் கிட்ட வந்து நல்லாவே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி இருக்கும். 1-2 இலை வந்து நம்ம கழுவி போன மாதிரி கீழே இருந்தால் கூட நம்ம அதை மட்டும் வந்து எடுத்து விட்டுட்டு அப்படியே வந்து திரும்ப வந்து வச்சுக்கலாம். முழுசாக வந்து நம்ம அந்த மாதிரி ஸ்டெம்மோட வைக்கிறப்போ வேறு மெத்தடில் வந்து வச்சோன்னா கொஞ்சம் சீக்கிரம் வந்து அழுகி போயிடும். அந்த மாதிரி வைக்கிறப்போ கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி இருந்தனால தான் உங்களோட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள். இதை விட இன்னும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி ஏதாவது மெத்தட் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷன் வந்து சொல்லுங்கள். இன்னும் இந்த மாதிரி வீடியோஸ் தான் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ட்டு கமெண்ட் செக்ஷன் வந்து சொல்லுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் வந்து பார்க்கலாம். பாய்.